श्री गुरुभ्यो नमः आंडाल तिरुवडिगले शरणम् इंद्र नाम तिरुपावे नालाम पासुरम पाको आळिमळे कण्णा उंडनी कैकरवे आळिवुळ उक्कु मुहंतु कोडु आर्तियेरी ऊळि मुदलवन उरुवम पोल मेकरुत्तु पाळियम तोळुडै पद्मनाभन कैयिल आळि पोल मिन्नि बलम पुरि पोल निंद्रदिर्ंदु ताळादे शार्ग मुदैत्त शरमळे पोल वाळ उलगिनिल पेयदिडाय नांगळुम मार्गळि नीराड महिळ्ंदेलोर् बाबाय मूंत्राम पासुरत्तिल नोन्पु नोर्पदाल किडैक्कुम बलनै सोन्नाळ् आंडाळ् मुम्मारि पेयदु पशुक्कळ् पालाल इल्लम निरैंदु सेल्वम पेरुगुम एन्रवर् इंद पासुरत्तिल ताम सोन्न सुविशेषत्तुक्काग कण्णने करुणै मळैयाग पोळिय वेंडुम एन्रु वेंडुगिरार् மழை மண்டலத்துக்கு தலைவனாக விளங்கும் கண்ணனே உன் கொடையில் எதையும் நீ ஒழிக்காமல் அருள வேண்டும் நீ செய்ய வேண்டிய பணி ஒன்று உண்டு அது நீ கடலினுள் புகுந்து அங்கிருந்து நீரினை முகந்து கொண்டு பேரொலி எழுப்பி கர்ஜனை செய்து ஆகாயத்தின் மேல் ஏறி ஊழி காலம் முதலான அனைத்துக்கும் காரணனாக விளங்கும் எம்பெருமானின் திருமேனியைப் போலே கருத்து பெருமை பொருந்திய சுந்தர தோளுடையானும் நாபியிலே கமல மலர் கொண்டு திகழும் பெருமானின் வலக்கையிலே திகழும் சக்கரத்தாழ்வானாகிய திருவாழியைப் போலே ஒளிர்ந்து இடது கரத்தில் திகழும் பாஞ்சஜன்ய பெரும் சங்கினைப் போலே நிலை நின்று முழக்கி உன் ஷார்ங்கமாகிற வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போலே இந்த உலகத்தார் அனைவரும் வாழும்படியாகவும் கண்ணன் எம்மானுடன் கலந்து மகிழ் உன்பு நோக்கும் நாங்களும் உளம் மகிழ மார்கழி நீராட்டம் செய்யும்படி தாமதம் ஏதுமின்றி மழை பொழிய வைத்திடுவாய் என்று கண்ணனை வேண்டுகிறார் ஆண்டாள். மழை எப்படி பொழிகிறது என்ற அறிவியல் நுட்பத்தை தம் பாசுரத்தில் புகுத்தி அதற்கு காரணன் கண்ணனே என்று கூறி அனைவரும் அவனை பிரார்த்தனை செய்ய பணிக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் தாச்சியார். இனி இந்த பாசுரத்தை ஈரோடிலிருந்து ஸ்ரீமதி ரமா கிருஷ்ணனின் இனிய கானத்தினால் கேட்போம். ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை நாலாவது பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் போக்கு முகந்து கோடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து பாழியன் தோளுடைய பத்மராபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.